நாட் பிரியாணின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்ச பிரியாணில இருந்தே ஆரம்பிக்கலாமா? ஓகே. யா. உங்களுக்கு பிடிச்ச டிஷ் என்ன? சார் எனக்கும் வந்து பிரியாணி என்ன ஒன்று ஃபர்ஸ்ட்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி எப்போ வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி வீட்டில் பிரியாணி செஞ்சாங்களோ அப்போ வந்து பிரியாணி மேலே ஒரு தனி ஏக்கம் இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா விடிய காலையில் பிரியாணி சாப்பிட்றாங்க, லஞ்சில் பிரியாணி, நைட்டில் பிரியாணின்னு சொல்லிட்டு பிரியாணி மேலே இருக்க ஒரு ஆர்வத்தையும் மக்கள் குறைச்சிட்டாங்களோன்னு ஃபீல் ஆகுது சார். இது என்னன்னா கம்ப்ளீட் இது வந்து ஃபர்ஸ்ட் டேஸ்ட்டுக்கா? இல்ல பிரதர், சாப்பிடுறோம் நீங்க எடுத்துக்கங்க வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கஷ்டம் எனக்கு தான் புரியும்.